அருஞ்சுவையின் அற்புதம். 25 ஆண்டுகால பாரம்பரியம். மனித ஆரோக்கியத்தின் மர்ம ரகசியம். ஷிஃபா நேச்சர் ஹெர்பல் பிக்கல். அன்பிக்கினியவர்களே, உடலாலும் மனதாலும் நோயாலும் காலம் காலமாக சிரமப்பட்டுருக்கீங்களா? எந்த மருந்து மாத்திரை சாப்பிட்டும் குணமாகலையா? இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சியில் நம்ம தெரிஞ்சுக்குவோம். இதுக்கெல்லாம் காரணம் மனசு தான். மனசு கெட்டு போயிடுச்சுன்னா உடம்பு கெட்டு போயிடும். மனசு கெட்டு போயிடுச்சுன்னா பசி இருக்காது. மனசு கெட்டு போயிடுச்சுன்னு சொன்னால் சாப்பிட்றது எதுவுமே நாக்குக்கு பிடிக்காது. அதே மாதிரி நேரத்துக்கு பசித்து சாப்பிடணும், ஆனால் நம்ம நேரத்துக்கு சாப்பிடுவோம். பசிக்குதோ பசிக்கலையோ நேரத்துக்கு சாப்பிட்றோம். அப்படி சாப்பிடும்போது ஜீரணமாகணும். அப்படி ஜீரணமாகாமல் அது அஜீரணமாகிடுச்சுன்னு சொன்னால் நம்ம வயிறெல்லாம் உபசமாக இருக்கும், உடம்பெல்லாம் சூடாயிரும். முகம் பூரா பார்த்திங்கன்னு சொன்னால் பூராமே பிம்பிள்ஸுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாதிரி வந்துடும். அப்போது இதுக்கு என்ன காரணம்? இந்த முகக்குரு வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, மலம் வெளியே போகாமல் அந்த மலம் இறுகி அந்த இடத்துல நிற்கும் பொழுது உடம்பெல்லாம் கடுமையான சூடாகும். அந்த குடலில் இருக்கக்கூடிய நீரெல்லாம் போய் வறட்சி ஏற்படும் போது நம்மளுக்கு மலமே வெளியே வராது. இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஆனால் வரும், முழுமை அடையாது. போனோமா மலம் போனோமா வயிறு சுத்தமாச்சா அப்படின்னு சொல்லியெல்லாம் வரமாட்டோம். வரும்போதே போனோம், முயற்சி செஞ்சோம், ஏதோ வந்துச்சு, ஆனால் வந்துச்சு அப்படின்னு சொல்லி தான் வருவோம். இப்படி இருக்கும்போது தான் இந்த முகக்குருவெல்லாம் வரும். அப்புறம் இந்த தோல்லாம் கொஞ்சம் அரிப்புகள் மாதிரி வரும். அதுக்கப்புறம் உபசமாயிரும், வயிறு இதாயிரும், காற்று பிரியும், நாற்றம் வரும், பேசினா நாற்றம் வரும், வேர்வை வந்தால் நாற்றம் வரும், மலம் போன நாற்றம் வரும். நம்மளாலே முடியாது. ஆனால் என்ன காரணம் அப்படின்னா மனசு கெட்டு போனது தான். இப்போ நீங்கள் என்ன சாப்பிட்டாலுமே நொறுங்க சாப்பிடணும். நொறுங்கி சாப்பிடணும்னு சொன்னால் நம்ம சிந்தனையை உணவில் கவனம் செலுத்தணும். நம்ம சாப்பிடும் பொழுது தான் நம்மளுக்கு சிந்தனை வெளியே போயிடும். சாப்பிடும்போது வாயில் வைப்போம், உப்பு புளிப்பு காரம் 3 கலந்துருக்கும். நம்ம வைக்கக்கூடிய சுவை ஏதாவது ஒன்றும் இல்லை, அப்படியே முழுங்கிடும். அதே மாதிரி சாப்பாடு வயிற்றுக்கு பிடிக்கல, மனசுக்கு பிடிக்கல, நாக்குக்கு சுவை இல்லை, வயிற்றுக்கு உபசமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த டைமுக்கு சாப்பிடணும், இல்லைன்னா உடம்புக்கு ஏதாவது பிரச்சனை வந்துன்னு சொல்லிட்டு ஊறுகாய் வாங்கி சாப்பிடுவோம். ஊறுகாய் எதுக்கு சாப்பிட்றோன்னா, நாக்கில் வச்ச உடனே நாக்கில் பார்த்திங்கன்னா அந்த காரச்சுவை, புளிப்பு, இந்த உப்பு எல்லாம் சேர்ந்து கிடச்ச உடனே அந்த சாப்பாட்டை வாயில் போட்டு மெல்லாமல் என்ன பண்ணிடுவோம்னா சும்மா அப்படி ஒரு 2 உருட்டு உருட்டுட்டு முழுங்கிரும். அப்படி முழுங்கிட்ட என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த உணவு போய் வயிற்றில் சேர்ந்துக்கும். உணவு வயிற்றில் சேர்ந்துருச்சுன்னு சொன்னால் என்ன ஆகும்? அது டீகம்போஸ் ஆகிடும். டீகம்போஸ்ன்னு சொன்னால் அழுகிய நிலையிலாகி அதனால் நம்மளுக்கு எந்த ஒரு ரத்தத்துக்கு தேவையான, உடம்புக்கு தேவையான எந்த சத்தும் கிடைக்காம அப்படியே மலைப்பைக்கு போய் அப்புறம் அப்படியே ரொம்ப சிரமப்பட்டு நம்ம அந்த மலத்தை வெளியேற்ற வேண்டியது வரும். இதுக்கெல்லாம் காரணம் மனசு தான். ஏதோ ஒரு சிந்தனை, ஏதோ ஒரு கவலை, ஒன்றும் இல்லை. நல்லா பாருங்கள், நீங்கள் சாப்பிட்றதுல எவ்வளோ குறைபாடுகள் இருக்குதுன்னு பார்க்கணும். இப்போ டிவி பார்த்துக்கிட்டு சாப்பிடுவோம். டிவி பார்த்துட்டு சாப்பிடும்போது இந்த உணவு மென்று சாப்பிட்றதுல கவனம் இருக்காது. நொறுங்க சாப்பிடணும், உதடு பிரிக்காமல் மூடி அப்படியே அரைச்சி கூழ் மாதிரி ஆனதுக்கப்புறம் அந்த கூழை முழுங்கிட்டு அப்புறம் அந்த சக்கையை முழுங்கினோம். தண்ணியே தேவைப்படாது. ஆனால் இதுலேயே உமிழ்நீர் வந்துக்கிட்டே இருக்குமா, தாகம் அடிக்காது, விக்கல் எடுக்காது, குடிக்கிறதுக்கு தண்ணி தேவைப்படாது. அப்படித்தான் சாப்பிடணும்.
இப்படி நொறுங்க சாப்பிட்டா மட்டும்தான் உங்களுக்கு புது ரத்தம் வந்து உங்களுக்கு உடம்புல ஊறும். அப்புறம் நம்ம உடம்புல இருக்கிற உறுப்புகள் எல்லாமே உங்களுக்கு சரியாக செயல்படும். சரிங்களா? இதுக்கு நம்ம வந்து என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிவியை வந்து என்ன செய்யக்கூடாது, பார்க்கவே கூடாது. அடுத்தது ஃபோன் வந்துட்டால் பேசிக்கிட்டே சாப்பிட்றது, கவனம் சென்று போயிடும். சில பேர் வந்து வீடியோ பார்த்துட்டு சாப்பிடுவாங்க, சில பேர் புத்தகம் படிச்சுக்கிட்டே சாப்பிடுவாங்க, சில பேர் பேப்பரை அப்படி வச்சுக்கிட்டே சாப்பிடுவாங்க, சில பேர் இப்படி யோசிச்சுக்கிட்டே சாப்பிடுவாங்க. இதெல்லாம் வந்து தப்பு. இது உணவு சாப்பிடக்கூடிய முறையே இல்லை. நம்ம பாரம்பரிய உணவுகள் எல்லாம் அப்படி இல்லைங்க. வீட்டில் அப்போல்லாம் டிவியோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. விசிறி தான் வச்சுருப்பாங்க. இந்த கையில் இந்த விசிறிக்கிட்டே சமணம் போட்டு, தரையில் சமணம் போட்டு உட்காந்து அந்த உணவை பொறுமையாக சாப்பிடுவாங்க. அவங்க சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா ஒரு 1.5 அடி கேப் இருக்குங்க. இந்த மூக்கில் இருக்கக்கூடிய இந்த கிருமிகள் அந்த உணவில் போய் விழாது. அதுக்கு தான் சமணம் போட்டு சாப்பிட்றது. நம்மளே என்ன சொன்னால் இவ்வளோ தான் இருக்குங்க, இப்படி சாப்பிடுவோம், மூச்சு காற்று இதெல்லாம் இவ்வளோ, சாப்பாட்டுலேயே இவ்வளோ. அதனால் நோய் அதுலேயும் வர்றது தான். அப்போ உணவு பழக்கம் வழக்கங்கிறது ஒன்று இருக்குங்க. அப்போது சமணம் போட்டு கீழே உட்காந்து பொறுமையாக நீங்கள் வந்து சாப்பிட்ணும். வேர்க்கணுங்க. சாப்பிடும்போது வேர்க்கணும். சாப்பிடும்போது கீழே உட்காரும்போது வயிறு சுருங்கிடுங்க. அரை வயிறு சாப்பாடு, கால் வயிறு தண்ணிங்க, கால் வயிறு காற்று. இதுதாங்க சரியான அளவுகள். இப்படியெல்லாம் தான் உணவை சாப்பிடணும். அதில் 6 சுவை இருக்கணுங்க. உப்பு இருக்கணும், புளிப்பு இருக்கணும், காரம் இருக்கணும், கசப்பு இருக்கணும், இனிப்பு இருக்கணும், துவர்ப்பு இருக்கணும். சரிங்களா? எதுக்குன்னு அவங்க வந்து பார்த்திங்கன்னா வாழை இலையை போட்டு சாப்பிடுவாங்க. அந்த தலைப்பகுதியை வந்து இந்த பக்கம் விட்டுருவாங்க, வெட்டின பகுதி இந்த பக்கம் வச்சுருவாங்க. நம்மளுக்கு இந்த தலைப்பகுதியில் என்ன செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னா, நம்ம அவசியம் இல்லாத பொருளாக வைப்பாங்க. ஆனால் ரொம்ப குழம்பு ஊற்றுங்க, தயிர் ஊற்றுங்க, வத்த குழம்பு ஊற்றுங்க, மோர் குழம்பு ஊற்றுங்க, ரசம் ஊற்றுங்க, அப்படின்னெல்லாம் வந்து ஒரு பகுதியில் அது பெரிய இடமா இருக்கும். ஆனால் இனிப்பு வைக்கிறது, ஊறுகாய் வைக்கிறது, உப்பு வைக்கிறது, வப்படம் வைக்கிறது, இது எல்லாமே அந்த ஓரத்தில் தான் இருக்கும். அப்போ அந்த வாழை இலையில் பார்த்திங்கன்னு சொன்னிங்கன்னா, நீங்கள் சாப்பிட்ற அந்த வாழை இலையில் இந்த தளவு இந்த பக்கம் கடைசியில் வச்சு இந்த பக்கம் வெட்டினாடாக இருக்கும்போது இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நல்லா பசேன்னு இருக்கும். அந்த வாழை இலையில் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் கொஞ்சம் மஞ்சள் அடிச்சுமா இருக்கும். இந்த பச்சையாக இருக்கிறது பார்த்திங்கன்னா சுட சுட உணவு போட்டு குழம்பு ஊற்றி சாப்பிடுவோம். அந்த இடமே வந்து கலர் மாறி. இது வந்து மருத்துவ குணம். இன்றைக்கி இலையில் நம்ம சாப்பிட்றதுக்கு பெரும்பாலும் கம்மிங்க. ஃபாஸ்ட் ஃபுட்டுன்னு தான் சாப்பிட்றோம், அவசரமாக சாப்பிட்றோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, சாப்பிட்ற முறை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாப்பிடும்போது அரை மணி நேரத்துக்கு முன்னால் தண்ணி குடிக்கணுங்க. சரிங்களா? அதில் ஒரு வெப்பம் வந்து குறைஞ்சி மறுபடியும் அதே வெப்பநிலையை வந்து சேர்றதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகும். மறுபடியும் நீங்கள் வந்துட்டு சாப்பிட போகும்போது ஒரு வாய் தண்ணி குடித்தா போதுமானது. ஏன்னா தொண்டையிலிருந்து அந்த உணவு குழாய் பூராமல் என்ன செஞ்சுருன்னு கேட்டு அந்த ஈரப்பதம் வரும்போது சாப்பாடு எங்கேயும் போய் முட்டாமல் நல்லா ஒட்டாமல் அப்படியே உள்ளே போயிடும். அதுக்கு தான் அந்த தண்ணி குடிக்கிறேன். இடையில ஏதாவது விக்கல், இருமல், தும்பல் வந்தால் மட்டும் ஒரு வாய் தண்ணி குடிக்கலாங்க. மற்றபடி தண்ணியே தொடக்கூடாது. தண்ணியை தள்ளி வச்சிடணும். தண்ணியை தள்ளி வச்சுட்டு நீங்கள் வந்து இந்த உணவை வந்து சாப்பிட்ணும். இந்த உணவை நீங்கள் சாப்பிட்ணுங்க. இந்த உணவை இப்படி சாப்பிடும்போது என்னாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து இந்த உதடு பிரிக்காமல் அரைச்சி சாப்பிடும்போது அரை வயிறு மட்டும்தான் நிறைஞ்சிருக்கும். நம்மளுக்கு அரை வயிறு வேணும், 1/4 வயிறு தண்ணி குடிச்சிருவோம். அதுவும் ஒரு அரை மணி நேரம் கழித்து குடிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப அருமையாக இருக்குங்க உடம்பு. நம்மளுக்கு உடம்பு தான் முக்கியம். சரிங்களா? அரை மணி நேரம் கழிச்சு ஏன்னா தாகணிச்சதுன்னா லைட்டாக 1 மிடர் தண்ணி குடிச்சிக்கிறது தப்பு இல்லைங்க. அரை மணி நேரம் கழித்து குடிக்கிறது ரொம்ப உத்தமம், ரொம்ப நல்லதும் கூட. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னு சொன்னால் நம்ம வந்து என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இந்த உணவில் வந்துட்டு அறுசுவை நம்ம வைக்கிறோங்க. இந்த சாப்பாட்டில் வந்துட்டு நம்ம அறுசுவை வைக்கிறோம். இந்த உப்பு, புளிப்பு, காரம், கசப்பு, இது எல்லாமே வந்து நான் சாப்பிடணுங்க. எனக்கு தயிர் பிடிக்காதுங்க, எனக்கு வந்து புளிப்பு பிடிக்காது, எனக்கு வந்து துவர்ப்பு பிடிக்காது, எனக்கு இனிப்பு பிடிக்காதுன்னு நீங்கள் இந்த சுவையை எதை நீங்கள் ஒதுக்குறீங்களோ அதுதான் உங்களுக்கு நோய் உள்ளார வந்துட்டு வர்றதுங்க. எது உங்களுக்கு குறைபாடு ஏற்படுத்திக்கிறீங்களோ, எந்த சுவை உங்களுடைய உடல் உறுப்புக்கு தேவையோ அதை நீங்கள் நீக்குறீங்க. வேறு ஒன்றும் கிடையாது. இப்போது புது வண்டி வாங்குறீங்க, கார்போரேட்டர் கழட்டி போட்டுட்டு நான் வண்டி ஓட்டுறேன்னு சொன்னால் சாத்தியம் இல்லை. இன்ஜினை கழட்டி போட்டு வண்டி ஓட்டுறேன்னு சொன்னால் சாத்தியம் இல்லை இல்லையா? டயரை கழட்டி போட்டு வண்டி ஓட்டுறேன்னு சாத்தியம். எல்லாம் இருக்கணும், அது எல்லாமே சரியாக இயங்கவும் செய்யணும். அந்த மாதிரி தான் நீங்கள் எது வேண்டான்னு சொல்கிறீங்களோ அது உங்களுக்கு நோய் உண்டாக்கும்.
அது இல்லாத காரணத்தினால உங்களுக்கு நோய் உண்டாக்கும். ஏன்னா 6 சுவையும் ஒன்றா சேர்ந்தது தான் உங்களுக்கு என்ன செய்யும், உடம்பு வந்து ஒரே மாதிரி வந்து இயங்குங்க. சரிங்களா? இப்போ சமைக்கிறோம், உப்பே போடலை, இனிப்பான செய்கிறோம், சர்க்கரையே போடலை. எனக்கு சர்க்கரை இல்லாமல் சாப்பிடுவேன், உப்பு இல்லாமல் சாப்பிடுவேன், எதுவுமே முறையாக போட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அது உடலுக்கு தான். நீங்கள் எனக்கு இது பிடிக்கலைங்கன்னா உங்களுக்கு நாவுக்கு தான் பிடிக்கல, உடம்புக்கு பிடிக்கல அப்படின்னு உடம்பு சொல்லிச்சா? நீங்கள் என்ன செய்கிறீங்க, ஏதாவது ஒன்று குறைவாக சாப்பிட்டுக்கிறீங்க. சாப்பிட்டதுக்கு பிறகு என்ன செய்கிறீங்க, நீங்கள் வந்து தண்ணி குடிச்சிடுறீங்க, இல்லைன்னா ஏதோ ஒரு குளிர்பானத்தை குடிச்சிடுறீங்க. அப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் சாப்பாடெல்லாம் மிச்சமாயிருச்சுன்னு சொன்னால் சாப்பிட்டு போக அதில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு காலையில் சாப்பிடுவாங்க. நீச்சல் தண்ணின்னு சொல்லுவாங்க, அது வந்து நீர்த்து போயிருக்கும், அது உடம்புக்கு நல்லது. சரிங்களா? நம்ம என்ன செய்கிறோன்னு கேட்டிங்கன்னா, அந்த மாதிரி செய்கிற மாதிரியே நம்ம சாப்பிடவே அது நிறைய கடகடான்னு தண்ணி ஊற்றி இந்த பழைய சொத்தை பானையில் வச்ச மாதிரி நம்ம வயிற்றில் வச்சுக்கிறோம். இதனால் ஜீரணமாகாமல் பல நோய் வருது. அதே மாதிரி சாப்பிடும்போதுங்க மனசுக்கு வந்துட்டு பிடிக்க எந்த இதுவுமே பிடிக்காட்டியும் மனசுக்கு பிடிச்சி தான் நீங்கள் சாப்பிட்ணும். எனக்கு கசப்பு பிடிக்காது தான், ஆனால் கசப்பு பிடிக்காமல் நீங்கள் வந்து சாப்பிட்டீங்கன்னா அந்த கசப்பு வேலை செய்யாது. துவர்ப்பு பிடிக்கும் தான், பிடிக்காது தான். பிடிக்குது அப்படின்னாலும் சரி, நீங்கள் வந்து சாப்பிடும்போது அதை ருசித்து சாப்பிட்டா தான் அது உள்ளே போய் மருந்தாக வேலை செய்யும். இந்த என்ன அக்கியானம்னு சொல்லுவாங்க, வேண்டாம் எதுக்குடா இது அப்படின்னு சொல்லி போட்டு என்ன செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த சாப்பாட்டை அவங்க ஒதுக்குவாங்க. இல்லைன்னு சொன்னால் கட்டாயப்படுத்துகிறாங்க, வேறு வழி இல்லை. சாப்பிட்டாங்கன்னா மூஞ்சி எல்லாம் அப்படி ஒரு மாதிரி பண்ணிக்கிட்டு, மனசெல்லாம் ஒரு மாதிரி பண்ணிக்கிட்டு, இதை வந்து வேணும் வேண்டாங்கிற மாதிரி சாப்பிட்டுட்டு கடைசியில் அது கொமட்டுற வாந்தி வர்ற மாதிரி சொல்லிக்கிட்டு, இந்த மாதிரியெல்லாம் வந்து அக்கியானப்பட்டு எந்தவுமே நீங்கள் மருந்தானாலும் சரி, உணவானாலும் சரி, எது ஆனாலும் நீங்கள் தண்ணி சாப்பிடும், எதுவுமே இருந்தாலும் சரி நீங்கள் வந்து செய்ய முடியாதுங்க. நீங்கள் உங்கள் உடம்பை ஏற்றுக்காது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு சின்ன ஒரு கதை சொல்கிறேன் பாருங்கள். ஒருத்தர் பாலைவனத்தில் நடந்து போயிட்டுருக்காருங்க, வெகு தூரம் வழி தெரியல, அதான் உண்மை. பாலைவனம் நகர்ந்து போயிட்டுருக்காரு, சுற்றி பாலைவனத்துக்குள்ளாரே வர. ஆனால் ஏதோ ஒரு இடத்துல ஒரு காட்டுக்குள்ளார போயிடுறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு உயரமான இடத்துல ஒரு மாங்காய் மரம் தெரியுது, நிறையா மாங்காய் இருக்கிறது தெரியுது. அந்த கிட்ட அவர் வந்து அதை ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு அப்படியே போகிறாரு. போகும்போது இவர் கண்ணுக்கு முன்னாலே இவர் நெருங்கவும் அந்த மாங்காய் வந்து அந்த மேலே அந்த மேட்டு மேலே விழுந்து அது உருண்டு நேரம் என்ன பண்ணுதுங்க, ஒரு இடத்துல வந்து அது விழுந்துருது. இவர் வந்து ரொம்ப சந்தோஷத்தில் என்ன செய்கிறாருன்னா, அவர் போய் அந்த பழத்தை எடுக்கிறாருங்க. அந்த பழத்தை எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அங்கே வந்து அந்த மிருகம் செத்து கிடக்குதுங்க, செத்து அந்த மிருகம் கிடக்குது, துர்வாடை வீசுதுங்க. அந்த இடத்துல அந்த பழம் வந்து விழுந்துருக்குங்க. இவர் வந்து பசியில் அதை கவனிக்கலைங்க. அப்போது இவர் பார்த்திங்க என்ன செய்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, அது பார்க்குறாரு எல்லாமே இருக்கு, அந்த சிந்திக்கலை அவர், என்ன இப்படி இருக்க இதை எடுக்கலாமா அப்படியெல்லாம் சிந்திக்காமல் இவர் எடுத்துட்டு ஏதாவது தொடச்சிட்டு சாப்பிட்றலாம். பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு தடாகம் இருக்குதுங்க, பக்கத்துலேயே ஒரு சின்ன நீரோடையும் இருக்குது அந்த காட்டுக்குள்ளே. சரிங்களா? அதை பழத்தை கழுவிட்டாருங்க. சுத்தமாக கழுவுனதுன்னா அவருக்கு எந்த விதமான அக்கியானமும் இல்லை. நல்லா பசியின் காரணமாக என்ன செஞ்சாருங்க, நல்லா பழத்தை மூரம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சிட்டு அப்படியே அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு அப்படியே யோசிக்கிறாருங்க. நான் இப்படி வந்தேன், இந்த பழம் விழுந்துச்சு, ஆனால் விழுந்த இடத்துல ஒரு மிருகம் செத்தி கிடந்தது, நாத்தம் அடிச்சுது, அந்த பழத்தை தான் நான் எடுத்து கழுவி சாப்பிட்டேன். அந்த பசியில் எனக்கு தெரியல, அது நல்லா கழுவுனா இல்லையா, அது மேலே விழுந்து ஏதாவது நம்மளுக்கு வந்து நோய் வந்துருமா அப்படின்னு யோசிக்கும்போது இவர் கொமட்ட ஆரம்பிச்சிடும். யோசிக்கும்போது கொமட்டி பூரா வாந்தியாக வந்துடுது. பசிச்சு என்ன பிரயோஜனம், அது சாப்பிட்டு என்ன பிரயோஜனம்? புரிஞ்சுதா உங்களுக்கு? அந்த மனசு வந்து ஒத்துக்கலைன்னு சொன்னால் அது உங்கள் உடம்பு ஏற்றுக்காது. அவருக்கு வாந்தி வந்துருச்சு, ஆனால் நம்ம சாப்பிட்றது பசிக்குதா பசிக்கலையா, டைமுக்கு சாப்பிட்றோம், மெல்றதில்லை, முழுங்கிடுறோம். ஆனாலும் நம்மளுக்கு என்ன ஆயிருதுன்னு கேட்டிங்கன்னா, உடம்புல வந்துட்டு பிரச்சனைங்க. மருத்துவர்கிட்ட தான் போகிறோம், இந்த மாதிரிங்க சாப்பிட்டோம், வயிறு உபசமாக இருக்குது, மலை பிரச்சனை இருக்குது, கேஸாக இருக்குது, ஏப்பமாக வருது, உடம்பெல்லாம் ஒரு மாதிரி கனகனான் இருக்குது, வெயிட்டாக இருக்குது, என்னால் எதையுமே வந்து நல்லபடியாக சாப்பிட முடியல இப்படின்னு நம்ம சொல்கிறோம். தூக்கம் போயிடுச்சு, அது போயிடுச்சு, கோபம் வருது, உடம்பு சூடாயிருச்சு, மோசன் போகிற இடத்துல முக்கி நம்மளுக்கு வந்துட்டு அந்த ஆசன வாய்ப்புறமாக வலி வந்துருச்சு, மூலம் வெளியே தள்ளிருச்சு அப்படின்னலாம் அவர்கிட்ட சொல்கிறோம். அவர் என்ன செய்கிறாரு, அப்படியாப்பா சரி இன்னும் மருந்து ஒன்று வந்து 3 நாளைக்கு தரேன்,
காலையிலையும் மதியானம் ராத்திரியும் சாப்பாட்டுக்கு முன்னாலேயே சாப்பிட்டுக்கோன்னு சொல்லி அவர் தரார். நம்ம வாங்கிட்டு வந்து என்ன பண்ணோம், சோத்தையே ஒழுக்கமாக திங்கிறது இல்லை, இந்த மாத்திரை எப்படி ஒழுக்கமாக திம்போம்? வாங்கிட்டு வருவோம், ஒரு நேரம் சாப்பிட்டு பார்த்துருப்போம், 2 நேரம் சாப்பிட்டு பார்த்துருவோம், 3 நேரம் சாப்பிட்டு பார்த்துருப்போம். இந்த வைத்தியர் சரியில்லை, இந்த டாக்டர் சரியில்லை, இந்த மருந்தெல்லாம் சரியில்லைன்னு சொன்னோன்னா உடனே நம்மளுக்கு தோணும், இதை விட இன்னொருத்தர், இதை விட இன்னொரு டாக்டர், இதை விட இன்னொரு வைத்தியர்னு போய் இந்த மருந்து சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம். இந்த நோயிலிருந்து நம்ம வெளியவே வரலைங்க. சொல்லுங்கள் பார்க்கலாம். இதுக்கு காரணம் என்ன? ஒரு மருத்துவர் ஒரு மருந்து தராருன்னு சொன்னால் அந்த மருந்தையாவது நீங்கள் என்ன செய்யணும், உடம்பு நல்லாகணுங்கிறதுக்காக நீங்கள் சாப்பிடணும். சாப்பிட்டீங்க, நான் சாப்பிட்டேங்க, ஐயா எனக்கு வந்துட்டு நல்லாகலை, எனக்கு வேறு மாதிரி, நீங்கள் அக்கியானப்பட்டீங்கன்னா அலர்ஜி வரும் தானே செய்யும். நீங்கள் சாப்பிட்றதில்ல ஒரு அக்கியானப்பட்டீங்கன்னா உங்களுக்கு உடம்பு ஏற்றுக்கலன்னு என்ன ஆகுங்க, அலர்ஜி தானே வரும், ஒவ்வாமை தானே வரும். அது நீங்கள் வந்து அந்த கொடுக்கக்கூடிய மருந்தை வந்துட்டு அங்கே கொடுத்த அந்த 9 நேரம், ஒரு நாளைக்கு 3 நேரம்னா 3 நாளைக்கு 9 நேரம், அது நீங்கள் சரியாக சாப்பிட்டதுக்கு அப்புறம் தானே அந்த மருந்து வேலை செய்யுதா இல்லைன்னு பார்க்கணும். சரிங்களா? இப்போது யார் நீங்கள் மருந்து வாங்கி சாப்பிட்றதாலும் சரி, முதல்ல மனசை நீங்கள் சரி பண்ணணும். மனசு சரி பண்ணாமல் எந்த உணவும் எந்த மருந்தும் உங்களை சரி பண்ணாது. சரி, இப்போ நம்ம வந்து நோய்வாய்ப்பட்டிருக்கிறோமே, இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அறுசுவை உள்ள உணவுகளை எடுத்துக்கணுங்க. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு சுவையை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், எடுத்துக்கலாங்க. உப்பு எப்போவுமே போடுறது தான், புளிப்பு, அது வந்து தக்காளி, அந்த மாங்காய், புளி, எலுமிச்சம்பழம், இந்த மாதிரி புளிப்புள்ள ஐட்டம் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்று சேர்த்திக்கலாம். உப்பு, புளிப்பு, காரம் இஞ்சியில் இருக்குதுங்க, பூண்டில் இருக்குது, கிராம்பில் இருக்குதுங்க, அது போக வந்து மிளகாயில் இருக்குது. இப்படி காரச்சுவை எதெல்லாம் இருக்குதோ அந்த காரச்சுவை ஒரு நாளைக்கு எடுத்துக்கலாம். உப்பு, புளிப்பு, காரம், கசப்பு உள்ள பொருள் எவ்வளவோ இருக்குதுங்க. சரிங்க, வெந்தயக்கீரை இருக்குங்க, பாவக்காய் இருக்குது, இன்னும் வந்து நிறைய கசப்புள்ள கோவக்காயும் சாப்பிட்லாம். சுண்டைக்காய் இருக்குது இல்லைங்களா, அதுவும் கசப்பு தான். இந்த கசப்புள்ள சுவை ஒரு நாள் சேர்த்திக்கலாம். அதுக்கு அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உப்பு, புளிப்பு, காரம் சாப்பிட்டோம், கசப்பு சாப்பிட்டோம், துவர்ப்பு சாப்பிட்ணுங்க. துவர்ப்பு சாப்பிட்ணுன்னு சொன்னால் நீங்கள் வந்து நெல்லிக்காய் சாப்பிட்டாலும் துவர்ப்பு இருக்குங்க, வடுமாங்காய் சாப்பிட்டா துவர்ப்பு இருக்கும், வாழைக்காய் சாப்பிட்டா துவர்ப்பு இருக்கும், வாழைப்பூ சாப்பிட்டிங்கன்னா துவர்ப்பு இருக்கும், வாழைத்தண்டு சாப்பிட்டிங்கன்னா இப்படி துவர்ப்புள்ள சுவைகளையும் நீங்கள் சேர்த்திக்கணும். ஆச்சுங்களா? இப்போ வந்து துவர்ப்பு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கசப்புங்க, துவர்ப்பு, இனிப்பில் நீங்கள் வந்துட்டு பல வகைகள் வந்து எந்த விதமான பழங்கள் வேணாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாங்க. வெள்ளை சர்க்கரையை வந்து தவிர்த்துக்கிறது கொஞ்சம் நல்லது தாங்க உடம்புக்கு. அதனால் இனிப்புங்கிறது நாட்டு சர்க்கரையும் அல்லது நாட்டு சர்க்கரையில் செய்த உணவோ, இனிப்பு சுவை உள்ளதோ அல்லது வேறு ஏதாவது பழங்களோ நீங்கள் சாப்பிட்டுக்கணுங்க. இப்படி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா தான் உங்கள் உடம்பு ஆரோக்கியம் இருக்கும். ஏன்னா அன்றைய காலத்து உணவு அதுதானுங்க. அதுங்களா? இப்போ நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க, ஃபாலோ பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டால் நீங்கள் சொல்கிறீங்க, அது எப்படிங்க, இப்போ இருக்கிற விஞ்ஞான உலகத்தில் காலையில் நேரமாக எழுந்திருக்கணும், நேரமாக எழுந்திரிச்சோமா குளிக்கிறதே எனக்கு தெரியாதுங்க, குளிச்சிடணும். 1. 2வது துணியை மாற்றேன், என்ன சாப்பிட்டேன்னு தெரியாது, சாப்பிட்ருப்பேன். அடுத்தது வண்டி எடுத்தோன்னே எங்கே போய் முடியும், அங்கே போய் நின்று நான் வேலை செஞ்சேன் டயர்டாக வீட்டுக்கு வந்தேன். இவ்வளவு தாங்க நம்மளுக்கு நேரமே பத்துறதில்லை. இதில் வந்துட்டு நான் அவசர உலகத்தில் ஃபாஸ்ட் ஃபுட்டை சாப்பிட்டுக்கிட்டு வாழ்ந்துட்டுருக்கிற எங்கிட்ட வந்து நீங்கள் வந்து பண்டைய காலத்து உணவு பழக்க வழக்கங்களை சொல்கிறீங்களே, இது எங்களுக்கு சாத்தியமாகாதுங்க அப்படின்னு நீங்கள் வந்து சொல்லலாம். சரி, இதுக்காகத்தான் நம்ம என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து தொக்கு சட்டினி ஊறுகாய்னு சொல்லிட்டு 6 சுவை அதில் இருக்குங்க. நம்ம உடம்புக்கு தேவையான சத்து. இது வந்து மருந்தெல்லாம் கிடையாதுங்க. எதுங்க, இந்த அலோபதி, ஓமியா, சித்தா, ஆயுர்வேதம், யுனானிங்கிற போகிறேன், இந்த மாதிரி மருந்தே கிடையாது. மருந்துக்கும் இதுக்கு சம்மந்தம் இல்லைங்க. இது ஒரு ஊறுகாய் தான். சரிங்களா? அப்போ ஊறுகாய்னு சொல்லும்போது உங்களுக்கு ஒரு மனசில் ஒன்று தோணும், நம்ம எப்போவுமே ஊறுகாய் சாப்பிட்றோமே, எத்தனையோ வகையான ஊறுகாய் இருக்குது இல்லைங்களா? மாங்காய் இருக்குது, எலுமிச்சம்பழம் இருக்குது, இந்த மாதிரி ஏகப்பட்ட ஊறுகாய் இருக்குது. நம்ம அந்த ஊறுகாய் சாப்பிட்றோம் தானே அப்படின்னு சொல்லி நீங்கள் இந்த ஊறுகாயை அதோடு சேர்த்து அப்படி யோசிப்பீங்க, கேள்விகளை கேட்பீங்க. சரிதான். ஆனால் அந்த ஊறுகாய் என்ன, பசி
இல்லை நாக்குக்கு பிடிக்கல உள்ள சாப்பாடு போயாகணுங்கிறத அந்த கிரீஸை வச்சு அப்போ மாதிரி இந்த ஊறுகாயை வச்சு வாயில் வச்சோன்னா அந்த சாப்பாடை அப்படியே முழுங்கிடுறாங்க. அது ஜீரணத்தையும் உண்டாக்காது, உடம்புக்கு சத்தையும் கொடுக்க போகிறதில்ல, அதனால் உங்களுக்கு வந்து மலை பிரச்சனையும் தர போகிறதில்ல இல்லைங்களா. அப்போ வாய் ருசிக்கு ஒரு ஊறுகாய் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். இது வந்து பாரம்பரியமாக சாப்பிட்றங்க, அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. வயிறு சுத்தமாக இருந்து ஊறுகாய் நீங்கள் எந்த ஊறுகாய் சாப்பிட்டாலும் தப்பு கிடையாது. மனசே சரியில்லை, வயிறும் சரியில்லைங்கும்போது இந்த ஊறுகாயை சாப்பிட்டு அது உங்களுக்கு என்ன செய்யாது, உங்களுக்கு வந்துட்டு எக்ஸ்ட்ரா வந்துட்டு உங்களுக்கு எந்த விதமான அந்த மாதிரி வேலைகள்லாம் செய்யாதுங்க. ஆனால் இந்த உடம்பில் வந்து இருக்கக்கூடிய எல்லா கழிவுகளும் முதல்ல வெளியேற்றணும் சரிங்களா. உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் நம்ம உடம்புல வந்துட்டு கழிவுகள் இருக்குங்க சரிங்களா. இந்த கழிவுகளை வெளியேற்றினாலே நம்ம வந்து இந்த பாதி நோயிலிருந்து வெளியே வந்துடுவோம் பாருங்கள் சரிங்களா. என்ன முதல்ல வெளியே வருது அப்படின்னா, நாக்கில் இருந்து ஆசனவாய் வரை இருக்கிற அந்த பூச்சிகள், அழுக்குகள், அந்த வலுவல் இருக்கிற ஜெல்லு அப்படியே என்ன இருங்க, அப்படியே வந்து மலைப்பை வழியாக ஆசனவாய் போய் வெளியே வந்துடுங்க. அடுத்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, உடம்புல பார்த்திங்கன்னா கெட்ட கொழுப்புகள் இருக்குங்க. அது போக பார்த்திங்கன்னா துருநீர்னு சொல்லுவாங்க. அது வந்து பேதிக்கு சாப்பிட்ணுங்க. 6 மாதத்துக்கு ஒரு தடவை பேதிக்கு சாப்பிட்ணும். வாரத்தில் 2 நாள் இது சனி ஞாயிறு, திங்கள் ஞாயிறு இந்த மாதிரி காலங்களில் வந்துட்டு எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாங்க. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம குளிக்கிறோமான்னா அதுவும் இல்லை, உடம்பு சூடை இறக்கிறது இல்லை. அப்போ வந்துட்டு அந்த துர்நீர் வேர்க்காமல் பேதிக்கு சாப்பிடாம உள்ளாரையே இருக்குங்க, ஒரு சாக்கடை தண்ணி மாதிரி இருக்கும் சரிங்களா. அந்த நீரை வந்து வெளியே, அதுக்கு தான் துர்நீர்னு சொல்லுவாங்க. அந்த தண்ணி வெளியேறினா பேதிக்கு சாப்பிட்ணுங்க. பேதிக்கு சாப்பிட்றதுனா என்ன பண்ணலாம் அப்படிங்கன்னா, வேப்பெண்ணெயை சாப்பிட்லாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வேப்பெண்ணெய் சாப்பிடுவாங்க. அந்த காலத்தில் வேப்பெண்ணெயெல்லாம் நாக்கில் வெத்தலையை வச்சு ஊற்றிடுவாங்க. வேப்பெண்ணெய் சாப்பிட்லாங்க. அப்புறம் வந்து விளக்கெண்ணெயை சாப்பிட்லாங்க சரிங்களா. கொட்டைமுத்தி எண்ணெய் அது சாப்பிட்லாங்க. அதுக்கப்புறம் வந்து இன்னும் வந்து நாட்டு வைத்தியத்தில் நிறையா குளிகைகள் விற்கிதுங்க, அதை வாங்கி சாப்பிட்லாங்க. இப்போ பேதிக்கு சாப்பிட்டிங்கன்னா வயிறில் வந்து இத்தனை பிரச்சனையுமே உங்களுக்கு சுத்தமாகும். ஐயோ நம்மளால் வந்து பேதிக்கெல்லாம் சாப்பிட முடியாதுங்க, அது வயிற்றுலையா புடுங்க, உடம்பெல்லாம் தளர்ந்து போயிடும், அது பாத்ரூமுக்கும் வீட்டுக்கும்னு நான் வந்து ஓடணும், அதுவும் வேண்டாங்க. இது எல்லாம் இல்லாமல் நான் வந்துட்டு எப்படி சுத்தம் பண்ணுறது அப்படின்னா, அதுக்கு தாங்க இந்த ஷிஃபா நேச்சுரல் ஹெர்பல் பிக்கிள் இது வந்து நம்ம உங்களுக்கு தரோங்க. இந்த ஊறுகாய் என்ன பண்ணுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து வெறும் வாயில் போட்டு முழுங்கிட்டு சுடுதண்ணி ஒரு சொம்பு குடித்தாலும் அது வேலை செய்ய ஆரம்பிச்சிருங்க. உடம்பை கம்ப்ளீட்டாக சுத்தம் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஒரு உடம்பை வந்து பிரித்து வாஷிங் மிஷினில் போட்டு சுத்தம் பண்ணி ஒன்று சேர்த்து விட்டால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி உள்ள ஒரு குப்பை இல்லாமல் இது வந்து எடுக்குங்க. அடுத்து என்ன கேட்டிங்கன்னா, நீங்கள் சுடு சாப்பாடுகளில் எல்லாம் மட்டும் பிணைஞ்சு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம், ஒரு கிரேவி மாதிரி இருக்குங்க. அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு சட்னி மாதிரி, இட்லி தோசை நீங்கள் எதை விரும்புகிறீங்களோ அதில் வந்து சட்னி மாதிரி சாப்பிட்லாங்க. அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஊறுகாய் மாதிரியும் தொட்டு சாப்பிட்டுக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு 2 வயசு குழந்தைகள் இருந்துங்க படுக்கையில் இருக்கிற பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாங்க. இது வந்து மருந்து இல்லைன்னு முதல்லையே சொல்லிட்டேன். இதுக்கு வந்து பத்தியமும் கிடையாதுங்க, இதுக்கு பத்தியமே கிடையாது. இன்னொன்று இதனால் பின்விளைவுகளும் கிடையாது, சைடு எஃபெக்ட்டுன்னு சொல்லுவாங்க, அது எதுவுமே கிடையாதுங்க. இது வந்து சாதாரண ஒரு உணவு. இதில் என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்றும் இல்லைங்க. உங்கள் வீட்டில் யாருக்காவது உடம்புக்கு சரியில்லைன்னா நீங்கள் என்ன செய்வீங்க, நேராக பள்ளிவாசலுக்கு போவீங்க. குழந்தையானாலும் பெரியவங்களானாலும் பள்ளிவாசலுக்கு போவீங்க. அங்கே என்ன செய்வீங்க, போய் ஓதுவீங்க. அவங்க போனோன்னா அவர் ஓதி விடுவாருங்க. குரான் வசனத்தை தான் ஓதுவார், இறை வசனத்தை ஓதுவாருங்க. ஏன்னா நம்மளை பிணி சூழ்ந்து பிடிச்சிருக்கும் போது, இந்த சைத்தானுடைய தாக்கம் இருக்கும் பொழுது இந்த குரான் வசனத்தை, இதுதான் குரான், இந்த குரானுடைய வசனத்தை நம்ம வந்து படிப்போங்க. அது இறைவன் தான், வேதன்னா இறைவன், வாக்குன்னா வார்த்தை, வேத வாக்கு. இப்போ நம்ம வந்து ஒரு திருடன் வந்து நம்ம ஒருத்தர் வீதியில் வரான், போலீஸ் அப்படின்னு கற்றுனா ஓடுறான் இல்லையா, ஓடுறானா இல்லையா, அதுதாங்க. இப்போது இது உதாரணம் சரிங்களா. இப்போ இது உண்மை. அப்போது இந்த குரான் வசனத்தை ஓதும் போதுங்க, இறைவன் அந்த ஓதுகிற நேரத்திலேயே வானவர்களை நம்மள அனுப்பிச்சிடுவாருங்க. இந்த சைத்தான் வந்து திருடனை மாதிரி ஓடிடுவான். இதுதான் வேறு ஒன்றும் இல்லைங்க. அப்போது இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்யும்போதும், இறைவா எனக்கு நோயற்ற வாழ்வை கொடு, குறைவற்ற செல்வத்தை கொடு, ஈரோலக வெற்றியை கூடிய அல்லாஹ், உன் அடியானாக இந்த உலகத்தில் வாழும் காலமெல்லாம் ஆரோக்கியமாக வாழக்கூடியவனாகி கொடு, இந்த மறுமையிலுமே எனக்கு சிறந்த வாழ்க்கையை கொடுன்னு சொல்லி நம்ம இறைவனிடத்தில் எப்பவும் ஒரு தொழுகையிலே எல்லாருக்கும் பிரார்த்திக்கிறது உண்டுங்க. அதே மாதிரி தான் இறைவனிடத்தில் இதை தயாரிக்கும் பொழுதும் அவனிடத்தில் பிரார்த்தனை செஞ்சு தான் தயாரிச்சிருக்கோம்.
எப்படி பிரார்த்தனை செய்கிறோம்னா, இறைவா இந்த பிரபஞ்சத்தையும் அகிலங்களையும் எல்லாத்தையுமே அண்ட சராசரங்களையும் நீ தான் படைச்ச, இதை நீ தான் இயக்கர், எங்களையும் நீ தான் படைச்ச, நாங்கள் சாப்பிட்ற இந்த எல்லா உணவுகளையும் நீ தான் படைச்ச, இந்த உணவை எங்களுக்கு கொடுக்குற, இந்த உணவில் சத்து இருக்குது, இந்த சத்து எங்கள் உடலுக்கு பயனுள்ளதாக ஆக்கி கொடு, இதில் இருக்கிற தீமை எங்களை விட்டு நீக்கிறே ஒன்று. இது யாரெல்லாம் சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஆரோக்கியத்தை உண்டாக்கு, இது யாரெல்லாம் சாப்பிடுகிறார்களோ அவர்கள் ஆரோக்கியத்தை உண்டாக்கு, இதில் நோய் நிவாரணி நீ இறக்கி இதை சாப்பிட்றவங்களுடைய பாவங்களை மன்னிக்கப்பட்டு அவர்களுடைய உடலை ஆரோக்கியத்தையும் கொடு, ஈரோலை வெற்றி கொடு, உன்னுடைய அடியார்களாக அவர்களை பொருந்தி கொள்ளியல்லா அப்படின்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு முறையும் நம்ம அல்லாவிடத்தில் பிரார்த்தனை செய்கிறது இருக்குங்க. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, எப்படி ஒரு பள்ளிவாசலில் போய் நீங்கள் ஓதி நிவாரணம் அடைகிறீங்களோ அதே போல தாங்க இது தயாரிக்கும் பொழுதும் இது ஒவ்வொரு செயல்களிலும் இறைவனிடத்தில் அன்றாடம் பிரார்த்தனை செஞ்சு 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 தான் இந்த நம்ம பண்ணுங்க. ஏன்னா இது எல்லாமே அவனுடைய படைப்பு, நம்மளும் அவனுடைய படைப்பு தான், அவன் எல்லாமே அவனுடைய படைப்பு தாங்க. அவனே நம்மளை படைச்சு அவனே நம்மளுக்கு உணவு வச்சுருக்கான். இதில் அவனுடைய அருள் இருக்குங்க, அவனுடைய கருணை இருக்குது. இதை சாப்பிட்றவங்க நிறைய பேர் குணமாக இருக்காங்க. என்ன நான் நோயின்னு சொல்லிகிட்டே போகலாம், அந்த அளவுக்கு டாக்டர்னால் கைவிடப்பட்ட நோயும் கூட இதனால் குணமாக இருக்குது. அப்படிப்பட்டவங்கெல்லாம் குணமானவங்கெல்லாம் நம்மக்கிட்ட இருக்காங்க. சரிங்களா? நீங்களும் இதை உள்ள தூய்மையோடு சாப்பிடுங்க, உள்ளச்சத்தோடு சாப்பிடுங்க, இதை உணவாக சாப்பிடுங்க. இதுக்கு ஒரு மரியாதை கொடுங்க. சாப்பிடும்போது உணவு சாப்பிடும்போது சிந்தனை வெளியே விடாமல் ஒரு மரியாதை கொடுத்து சாப்பிடுங்க. கெட்ட பழக்கங்களை தயவு செஞ்சு விட்டுருங்க. பீடி குடிக்கிறதோ, சிகரெட்டு குடிக்கிறதோ, ஆன்ஸ் பான்பராக்கு போடுறதோ, தண்ணி அடிக்கிறதோ, தூக்கத்தை இழக்கிறதோ, சரிங்களா, கண்ட உணவுகளை சாப்பிட்டு வயிற்று கெடுறது, இது எல்லாமே விட்டுருங்க. நோய் நாடி, நோய் முதல் நாடி, முதல்ல நம்மளுடைய தீமைகளை எல்லாம் தூக்கி போட்டு நம்மளோட ஆரோக்கியத்தை நாடிக்குவோம். சரிங்களா? ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நல்லா இருந்தால் தான் உங்கள் குடும்பம், உங்கள் சமுதாயம், உங்களை சார்ந்தவர்கள் நல்லா இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான வாழ்க்கை வாழ்வதற்காக இறைவன் நம்மளை படைத்து இந்த தாயின் வயிற்றில் நம்மளை குழந்தையாக்கி இந்த உலகத்தில் விட்டு நமக்கு எல்லா வசதி வாய்ப்புகளையும் கொடுத்து ஆரோக்கியத்தையும் கொடுத்துருக்கும்போது, நம்ம பிறந்ததுக்கு எந்த ஒரு அர்த்தம் இல்லாமல் நம்ம உடம்பை கெடுத்து நோயாளியாக வாழ்ந்துட்டு இருக்கிறது இது நம்மளே நம்மளை கேடுபடுத்திக்கிற மாதிரி தான். அதனால் நோய் நாடி, நோய் முதல் நாடிங்க. சரிங்களா? ஆரோக்கிய வாழ்வுக்கு உணவே மருந்து தாங்க, வேறு எதுவுமே கிடையாது. இன்னும் இது சம்மந்தமாக நிறைய பேச வேண்டியது இருக்குதுங்க. அடுத்த நிகழ்ச்சியில் இது சம்மந்தமாக நான் உங்கள்கிட்ட பேசுவேங்க. நீங்கள் பெல் பட்டன் அமுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களுக்கு ஏதாவது உடல் ரீதியான பிரச்சனை இருக்குது, மன ரீதியான பிரச்சனை இருக்குது, வாழ்க்கையின் விஷயத்தில் பிரச்சனை இருக்குது, பொருளாதாரத்தில் பிரச்சனை இருக்குது, வாழ்கிறதுக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சரிங்க, என்னுடைய தொலைபேசி எண் இதில் இருக்குது. இந்த நம்பருக்கு நீங்கள் தொலைபேசி மூலமாக நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு குறைகள் இருக்குதோ அந்த குறைகளுக்கெல்லாம் நாங்கள் என்ன செய்வோங்க, ஃப்ரீ கவுன்சிலிங் கொடுக்குறோம். சரிங்களா? ஃப்ரீயாக உங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்குறோம். இந்த கவுன்சிலிங் உங்கள் மனதை அமைதிப்படுத்துங்க, உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய அந்த வெப்பத்தை நீக்கிறோம், உங்களுடைய உடல், உங்களுடைய ஆன்மா அமைதி பெறுங்க. நீங்கள் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்களே நீங்கள் பார்ப்பீங்க, ஒரு ஃப்ரெஷ்னஸ், வாழ்க்கையில் ஒரு அழகான ஒரு பாதை உங்களுக்கு கிடைச்ச மாதிரி இருக்கும். அதில் நீங்கள் பயணிக்கும் போது உங்களுக்கு எல்லா தடைகளும் நீங்கி போகிற மாதிரி இருக்கும். நீங்கள் வெற்றியின் பாதையில் சென்றுக்கிட்டு இருக்கிறது உங்கள் கண்ணார் நீங்கள் பார்க்க முடியும். பொருளாதாரம் தான் வெற்றின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. நீங்களாக ஒரு முடிவு பண்ணிட்டு போகக்கூடாது. உங்களுக்கு முதலாளி ஒரு விஷயத்தை சொல்லி இதை செஞ்சுட்டு வான்னு அனுப்பிச்சாருன்னு சொன்னால், முதலாளி என்ன சொன்னானோ அதை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. முதலாளி சொல்லிட்டாரு, இருந்தாலும் அவருக்கு மேலே நான் ஒரு படி போய் நான் ஒரு காரியம் செய்யணும்னு செய்யும் பொழுது தான் முதலாளிகிட்ட இருந்து நீங்கள் விளக்கப்படுறீங்க. சரிங்களா? நான் சொல்லக்கூடிய முதலாளி இந்த உலக முதலாளி அல்ல, இறைவன் என்று சொல்லக்கூடிய இந்த முதலுக்கு சொந்தக்காரன், இந்த உடலுக்கு சொந்தக்காரன். இது அவனோட முதல். இந்த முதலை அவன் எப்படி வச்சுக்கணும்னு நம்மளுக்கு ஆர்டர் போகிறான்னா அப்படி வச்சுக்கணும். அப்படி வச்சுட்டோம்னு சொன்னால் நம்ம வாழ்க்கையில் எந்த விதமான சிரமங்களும் சங்கட்டங்களும் வராது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா
மருத்துவரிடத்தில் போய் ஆப்ரேஷன் செய்கிறது, எலும்புகளை ஒட்ட வைக்கிறது, இந்த மாதிரியான காரியங்களெல்லாம் எமர்ஜென்சிங்க. அதையெல்லாம் தள்ளி போட்டுக்கிட்டெல்லாம் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னு சொன்னால் அது எல்லாமே மருத்துவர்கள்னால நம்ம செய்ய முடியும். ஆனால் வீட்டில் இருக்கக்கூடிய உணவுகள் என்ன செய்யணும்னா உடலுக்கும் நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கும் அது உணவாக இருக்குது. இந்த ஷிஃபா நேச்சுர் ஹெர்பல் பிக்கிள் இந்த ஊறுகாயை ஒரு நேரத்துக்கு 20 கிராம் சாப்பிடுங்க. ஒரு நேரத்துக்கு 3 நேரத்துக்கு 60 கிராம் சாப்பிடுங்க. 5 நாள்லேருந்து ஒரு வாரத்துக்குள்ளே ஒரு பாட்டில் முடிச்சுருங்க. நீங்கள் மொத்தமாக மொத்தமாக 3 மாதம் இதை மனசார நீங்கள் சாப்பிடுங்க. இன்ஷா அல்லாஹ் இதை சாப்பிட்டுங்க எல்லாருமே குணமடைஞ்சிருக்காங்க இறைவனுடைய நாட்டப்படி. ஒரு சிலருக்கு குணமடைகிறதுல என்ன கேட்டிங்கன்னா அவங்க உணவு பழக்க வழக்கங்கள், ஒரு அக்கியானம், இதை விட இது என்ன அப்படின்னெல்லாம் அவங்க ஒரு இது பண்ணுறதெல்லாம் தான் அவங்க இந்த உணவு அவங்க உடம்பை ஏற்றுக்காத, அதனால் அவங்களுக்கு இது வேலை செய்யாத கூட போகும். ஆனால் அந்த மாதிரி எண்ணமெல்லாம் நம்மளுக்கு தேவையே இல்லைங்க. இது உணவு தான். இதை கொண்டு போய் மற்றதோடு போட்டெல்லாம் கலக்க வேண்டாம். உணவில் போய் என்ன போய் கலக்கிறது இருக்குது? உடம்புக்கு சத்து அவ்வளோதான். உடம்புல சத்து வந்துருச்சுன்னு சொன்னால் எதிர்ப்பு சத்து வந்துடும். நோய் கிருமிகள் நம்மளை விட்டு அகன்று போயிடும். இன்றைக்கி வைரஸ் கிருமினெல்லாம் சொல்கிறாங்க. அதுவும் கூட நம்மளுக்கு எதிர்ப்பு சக்தியில் அதை அடித்து துரத்தும். ஏன்னா இதை சாப்பிட்டவர் வேஸ்லின் ஊசி போட்டாங்க. அவங்க கூட போட்டவங்கெல்லாம் 3 நாள் உடம்பு வலி காய்ச்சல்னு ஆஸ்பத்திரியில் அட்மிட்டு. இதை சாப்பிட்டவர் ஆஸ்பத்திரிக்கு போல் லேசாக ஒரு நச்சு வலி இருந்தது. ஒரு 2 நாள் 3 நாள் அவருக்கு நல்லா போச்சு. அதுவும் வயசானவர். ஆனால் அவரும் இதை வாங்கும்போது ஆரம்பத்தில் ஒரு பாட்டிலை வாங்கும்போது அவருக்கும் எப்படின்னு கேட்டிங்கன்னா அவருக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாரு. ஒரு 2 3 4 நாள் சாப்பிட்டாருங்க. சாப்பிட்டுட்டு ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, எனக்கு இதை அப்படி ஒன்றும் பெருசாக அப்படின்னாருங்க. அப்படின்னு சொன்னால் அந்த முழு பாட்டிலை நீங்கள் சாப்பிடுங்கன்னாங்க. அது சொல்லி 2வது நாள் அவர் ஃபோன் பண்ணுறாரு, எனக்கு பார்த்தீங்கன்னா சுகர் போய் செக் பண்ணேன், எனக்கு நார்மல் வந்துச்சு. இதில் குணமாகுதா படைச்சவங்க குணமாகுதா அது அல்லாவுக்கு தான் தெரியுங்க. ஏன்னா இதில் சாப்பிட்டவங்களுக்கு ஒரு நோய் இல்லைங்க, ஏகப்பட்ட நோய் குணமாயிருக்கு. இது சொன்னால் சொல்லி உங்களை இது பண்ணுறதை விட நீங்கள் சாப்பிட்டு நீங்களே அதை உணர்ந்தால் போதுமானது. நீங்கள் சாப்பிட்டு நல்லா ஆயிடுச்சுன்னா உங்களை சார்ந்தவர்களெல்லாம் நீங்கள் சொல்லுங்கள். எல்லோரும் குணமடையட்டும். இன்றைக்கி எவ்வளவோ மருத்துவர்கிட்ட போய் எவ்வளவோ பணத்தை இழந்துக்கிட்டு நோயிலிருந்து வெளியே வர முடியல. ஆனால் இறைவனுடைய ஒரு கிஃப்ட்டுங்க இது. இறைவன் கொடுத்த ஒரு பெரிய ஒரு கிஃப்ட்டு. இறைவனிடத்தில் தொழுது இரவும் பகலும் தொழுது அவனிடத்தில் கேட்ட பிரார்த்தனை எல்லாம் இருக்கிறதுனால இதை இறைவனை நம்பி நீங்கள் சாப்பிடலாம். இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தையும் இந்த உலகத்தில் சிறந்த வாழ்க்கையும் மறுமையில் சொர்க்க வாழ்க்கையில் சிறந்த வாழ்க்கையும் தரட்டும்னு சொல்லி எல்லாம் அல்ல அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தியவனாக உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.